பொதுவா வந்து கும்பத்துக்கு பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துலயே வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம். பொதுவாவே வந்து தாமத திருமணம் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ஏர்லியரா திருமணம் பண்றாங்க அப்படின்னா நிறைய இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவா வந்து புதனுடைய ஆதிக்கம் நிறைய கிரியேட்டிவா வந்து பிளான் பண்ணி பண்ணணும். எதுக்கு எடுத்தாலும் கால்குலேட்டிவா இருக்குது, சிக்கனமாவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் தனக்கு வேணுங்கிற சந்தோஷமான நிகழ்வுகளை அனுபவிக்கக்கூடிய செய்யக்கூடிய நபர்களும் இவங்களை மட்டும்தான். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னேற்ற பாதை அப்படிங்கறத அனுபவிச்சு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, படிப்படியா நான் எந்த அளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இன்னைக்கு வாழ்ந்திருக்கேன் தெரியுமா, வளர்ந்திருக்கேன் தெரியுமான்னு சொல்ற மாதிரி இவங்களோட வாழ்க்கையில நிறைய அனுபவம் மிக்கக்கூடிய நபர்கள், அனுபவசாலிகளா இவங்களுடைய வாழ்க்கையில பாடங்களை கத்துக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நிறைய நம்பிக்கை துருவங்களையும் சந்திச்சுட்டு வந்திருக்கக்கூடிய நிலை இருக்கும். எப்பவுமே வந்து ஐடியாலஜி நம்ம நிறைய பேருக்கு பிளான் பண்றோம். பட் நம்மளோட வாழ்க்கைன்னு வரும்போது நம்மளோட பிளானிங்ஸ் எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல வந்து அனுபவமா மட்டுமே இருக்கே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் எங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை உண்டு.